உங்ககிட்ட இருக்கிற டிகிரி டேலண்ட் எல்லாமே சுத்தமா வேஸ்ட். இருங்க புரியல. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ன்றது நம்ம பாடியில இன்ஜின் மாதிரி. இன்ஜின் அது கரெக்டா இருக்கிறவங்க தான் வண்டி நவரும். அதுக்காண்டி கரெக்டா இல்ல நீ எவ்வளவுதான் பெட்ரோல் அடிச்சாலும் வண்டி நவராது. இந்த உலகத்துல யாரும் உன் டிகிரியும் உன் டேலண்ட்டை பார்க்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் உன் கான்ஃபிடன்ஸ் எவ்வளவு பீக்ல இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. உன்னை நீ அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்காத. என்னால முடியாது, என்னால செய்ய முடியாதுன்னு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். ஆனா நம்மளுக்கே நம்மால் நம்பிக்கை இல்லாம இருக்கும். இந்த சொசைட்டி எஜுகேஷன், ஜாப், சேலரி இதெல்லாம் வச்சு நமக்கு ஒரு மரியாதை கொடுக்கும். ஆனா உண்மையான வேல்யூ நம்ம வளர்ச்சியின் ஸ்டெப்பான்ல தான் டிபெண்ட் ஆயிருக்கும். ஒரு வாட்டி ரிவீல் பண்ணி பாருங்க, உன் லைஃப்ல மிகப்பெரிய ரிஜெக்ஷன் எதுன்னு. அது ஒண்ணு போதும் உன் டெஸ்டினிக்கு. உன்னை நீ நம்பலனா உன்னை யாரும் நம்ப மாட்டாங்க. உன்னை நீ நம்பினாலும் இந்த உலகத்தை வந்து உன் மேல நீ ஃபோக்கஸ் ஆகும். 20sல டைம் வேஸ்ட் பண்ணா 30sல ரிக்ரெட் ஆகணும். யோசிச்சுக்கோ. ரிசல்ட் பேஸ்ட் ஆன் stubborn of efforts. When we face downfall, universe will give us a second chance. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அந்த டைம். This is the right time to start where you stop. எங்க விட்டீங்களோ அங்கே ஆரம்பிங்க. இதுதான் கரெக்டான நேரம். By the way, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இம்ப்ரூவ் ஆகட்டும்.